ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எஸ்எஃப்எக்ஸ் ஆடியோவை எப்படி எடிட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வெறும் கைன் மாஸ்டர் மட்டும் இருந்தால் போதும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் இதே மாதிரி எடிட் பண்ணலாம். அது எந்த விதமான ஆடியோவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃபஸ்ட்டு கைன் மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு நியூ ப்ராஜெக்ட் அதை கொடுத்துக்கோங்க. ரெசல்யூஷன் எது வேணால் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பேக்ரவுண்ட் வந்து பிளாக் கலர் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் எவ்வளோ வேணுமோ அதுக்கப்புறம் ஆடியோவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஃபஸ்ட்டு இந்த ஆடியோ வந்து ரொம்ப லோவாக இருக்கும். அந்த இடத்த பார்த்துட்டு ஒரு ஹை பிச் வரும்ல, அந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கிறேன் நான். அப்புறம் அந்த இடத்துல வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டில் கட் பண்ணோம்ல, அந்த ஆடியோவை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ரிவோப்ஸ் அதில் இருக்கும், அதில் போய்ட்டு ஸ்ப்ரிங் ரிவோப் அதை வச்சுக்கோங்க. அது வந்து எக்கோ மாதிரி கேட்கும், ஸ்டார்டிங் ஸ்லோவாக கேட்கும்ல அந்த மாதிரி. அதே மாதிரி வால்யூம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு 40-46 அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் ஓகே. இந்த இடத்துல வச்சுட்டு இந்த ஆடியோ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். 140 அந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஆடியோவை இப்போ இதில் ஆட் பண்ண போகிறேன். அதாவது எஸ்எஃப்எக்ஸ் அதை வந்து சவுண்ட் எஃபெக்ட் அதை வந்து இப்போ ஆட் பண்ண போகிறோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு இம்போர்ட் பண்ணிக்கோங்க. எப்படி ஆட் பண்ணுறது நான் சொல்கிறேன். நிறைய எஸ்எஃப்எக்ஸ் இருக்குது, அது உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அதை வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆடியோ வேணும். ஓகே, இப்போ வந்து இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஓகே அந்த இடத்துல கரெக்டாக வச்சிடுறேன், ப்ளேஸ் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ அடுத்து ஒரு சவுண்டு வரும்ல, நீங்கள் நல்லா கேட்டுருந்தா தெரியும். அடுத்து ஒரு சவுண்டு வரும், அதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதில் இருக்குது, கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிடலாம். கரெக்டாக எந்த அளவுக்கு வேணுமோ கரெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும். அது உங்களுக்கு தெரிஞ்சிட்டா போதும், நீங்கள் கரெக்டாக பண்ணிடலாம். இந்த ஆடியோன்னு இல்லை, எந்த ஆடியோனாலும் சரி நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.